ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் நக்கெட்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: சிக்கன் கைமா 200 கிராம், வெங்காயம் துருவினது, பூண்டு பேஸ்ட், பிரெட்டு 2 துண்டு, மைதா மாவு 1 கப்பு, சோள மாவு 2 டேபிள் ஸ்பூன், முட்டை 1, பால் 1 சின்ன டம்ளர், பிரெட் க்ரம்ஸ் 1 கப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவைக்கேற்ப ஃப்ரை பண்ணுறதுக்கு, சால்ட்டு தேவைக்கேற்ப, வினிகர் 1 டேபிள் ஸ்பூன். ப்ரெட்டோட சைஸ் கட் பண்ணிவிட்டு ப்ரெட் நனைகிற அளவுக்கு பால் ஊற்றி ஊற வச்சுருங்க. ஊறின ப்ரெட் எடுத்து சிக்கன் கைமால ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு 1/2 ஸ்பூன் உப்பு, மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், ஆனியன் துருவினது 1 ஸ்பூன், பூண்டு பேஸ்ட் 1/2 ஸ்பூன். வீட்டில் என்ன ஸ்பைசஸ் இருக்கோ, ஆரிகானோ, மிக்ஸ்டு ஹர்ப்ஸ், இல்லாட்டி ஏதோ என்கிட்ட மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் இருந்துச்சு, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டேன். ஆரிகானோ இருந்தால் நல்லாயிருக்கும், என்கிட்ட இல்லை. வினிகர் 1 ஸ்பூன், சோயா சாஸ் 1 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு 30 மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் மைதா மாவு 1 கப்பு, கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன், அது கூட உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் 1/2 ஸ்பூன், பெப்பர் பவுடர் 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பவுலில் ஒரு முட்டை, கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் வச்சுக்கோங்க. இப்போது மேரினேட் பண்ண மிக்சர் எடுத்து நக்கெட்ஸ் ஷேப் பண்ணி தனியாக தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா முதல்ல பால் முட்டையில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மைதா மிக்சரில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. திருப்பியும் முட்டையில் போட்டு டிப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பிரெட் க்ரம்ஸில் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா நக்கெட்ஸும் அதே மாதிரி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு 30 மினிட்ஸ் வச்சுடுங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நக்கெட்ஸ் எடுத்து ஃப்ரை பண்ணுங்கள். 2 பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகணும். நக்கெட்ஸ் ரெடி. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ.